என்ன நடக்குதுங்க? ஒன்றும் இல்லப்பா, தங்கச்சிக்கு அடுத்த வாரம் கேம்பஸ் இன்டர்வியூ, அதுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். ஏண்டா நீயே வேலை வெட்டி இல்லாம அரியஸ் வச்சுட்டு ஊரை சுத்திட்டு இருக்க? நீ உன் தங்கச்சியோட கேம்பஸ் இன்டர்வியூ ஹெல்ப் பண்றியா? இல்லப்பா, வீட்ல ஒரு ஆளா உருப்புல. அப்பா, இவ என்ன பண்ணான்னு தெரியுமாப்பா? இவ இருக்கான். சொல்லு என்ன பண்ணா இவன்? நான் என்ன பண்ண? நான் எதுவுமே பண்ணலப்பா. நான் சும்மா இருக்க போறேன் வீட்ல. 30 வருஷம் வீட்ல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பசிக்குது, கடையில போய் ஒரு பிரியாணி மட்டும் இங்க பாருடா, வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திட்டு இருக்க, ஜாக்கிரதையா இருந்துக்க. சரிப்பா. என்ன என்ன அப்பா வந்தா என்ன? இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை பண்ணிட்டு இருந்த என்ன பண்ணுவ? என்ன இந்த ஆள்கிட்ட சொல்லுவ? துப்பாக்கி வச்சு சுட்டு வரேன். இவர்கிட்ட எல்லாம் சொல்ல. அப்புறம் என்ன பண்ணுவ? ஆள் கிட்ட சொல்லு. நீ இந்த வேலை மட்டும் தயவு செய்து வச்சுக்காது. இப்ப என்ன, அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணது தப்பு அப்படித்தானே? அவகிட்ட போய் சொன்னீங்கன்னா காலு கத்துவா. ஏற்கனவே என் கால ரத்தம் வருது. நீ எல்லாம் ஒரு தங்கச்சி, ஜிவிஎம் படத்துல ஒரு தங்கச்சி எல்லாம் லவ்வுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றா, இவ்வளவு இருக்கா.